பொதுவா நம்ம குழந்தைகளுக்கு ஒரு அளவை தாண்டி அதிக செல்லம் கொடுத்து உணவை ஊட்டக்கூடாதுன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல உதாரணம். இந்த குஞ்சு பறவை இந்த புழுவை சாப்பிட நினைக்குது. ஆனா அப்படி சாப்பிட அந்த புழுவை கொத்தி பிடிக்காம வாயை திறந்து வைத்துக் கொண்டு அந்த புழுவோட பின்னாடியே தெரியுது. அதோட இதுவரைக்குமான நினைப்புப்படி அந்த புழு தானாவே அதோட வாய்க்கு வரணும். ஆனா வராதுன்னு அதுக்கு தெரியல. பொதுவா எந்த ஒரு பறவைகளா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு பெரியதா, அதாவது பறந்து இறை தேடக்கூடிய அளவு வந்த உடனே கூட்டை விட்டு விரட்டி விட்டுரும். கூட்டில் இருக்கிற வரைக்கும் தாய் பறவை இந்த மாதிரி அதோட குஞ்சுகளுக்கு நேரத்துக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ டைரக்டா வாய்க்கிலே வைத்து விடுறதுனால இந்த மாதிரி தனித்து வாழ்றதுக்காக தாயால விரட்டப்பட்ட இந்த குஞ்சும் தானாவே வாய்க்குல வந்துடும் பின்னாடியே தெரியுது. ஆனா வராதுன்னு நமக்கு தெரியும். அதுக்கும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும், அதாவது புரிஞ்சிடும். அதனால அடுத்த முறை ஏதாவது இரையை பார்க்கும்போது கொத்தி முழுங்கிட்டு போயிடும்.